ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதில் நம்ம இப்ப பார்க்க போறது இன்னைக்கு சாப்டர் 3 கர்மயோகம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். பகவத்கீதையில மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல முதல் 6 கர்மயோகம், அப்புறம் 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகம், அப்புறம் 13ல இருந்து 18 வரைக்கும் ஞான யோகம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதுல கர்மயோகம் அதுதான் இன்னைக்கு நம்ம பிரத்யேகமா பார்க்க போறோம். கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செயல்கள், நம்ம செய்யற செயல்கள். தினசரி நம்ம நிறைய செயல்கள்ல ஈடுபடுறோம் இல்லைங்களா? எல்லா ஜீவராசிகளும் செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அப்படின்னும் போது அந்த செயல்கள் எப்படி இருக்கணும்? ஏன்னா பகவானை நம்ம யோகம்ன்றது சாதனம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நம்ம ஆத்மாவை பரமாத்மாவோட இணைக்கிற ஒரு சாதனம் தான் யோகம். அப்ப அந்த யோகத்துல கர்ம யோகம் அப்படின்றது நம்ம செய்யற செயல்கள் மூலியமா நம்மள பகவானோட இணைக்கிறது. செயல்கள் மூலியமா பகவானை நம்ம திருப்தி பண்றது. சரிங்களா? நம்மளோட அல்டிமேட் கோலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான பக்தி சேவையில நம்ம திருப்தி பண்ணணும். கிருஷ்ண பக்தின்றது அன்பின் வெளிப்பாடு. இது என்னன்னா ஏதோ நம்ம காலையில ஒரு தடவை ஒரு பூஜை பண்ணோம், சாயந்தரம் ஒரு தடவை பூஜை பண்ணோம், அப்படி கிடையாது. கிருஷ்ண பக்தின்றது நம்ம முழுக்க முழுக்க நம்மளோட அன்பை பகவானுக்கு பிரதிபலிக்கிறது, காமிக்கிறது. பக்தி சேவையில நம்ம பகவானை திருப்தி பண்றது. அதுதான் கிருஷ்ண பக்தின்றது ரொம்பவே சந்தோஷமா செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா? யாருக்காவது அன்பு காமிக்க பிரியம் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம யார்கிட்ட அன்பை காமிக்கிறோம்? சர்வ காருண்யம் நிறைஞ்ச குணங்களுடைய கிருஷ்ணருக்கு பகவான் எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்போடு இருக்கிறவங்க, பாரபட்சம் இல்லாம இருக்கிறவங்க இல்லைங்களா? அவங்கள ஏசுனா கூட, அவங்களை திட்டுனா கூட அவங்க கிட்ட என்ன என்ன பண்ணுவாங்க? அவங்க கருணையோட தான் இருப்பாங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் பகவானை திட்டுறாங்க, பகவானை இல்லைன்னா சொல்றாங்க. அதனால அவங்களுக்குலாம் இவங்களாம் என்னை சாமி கும்பிடல, இவங்கெல்லாம் தவறு பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் மழை பெய்யாமலோ இல்ல காற்று வீசாமலோ இருக்கா? இல்ல எல்லாருக்கும் சர்வசமம், எல்லாருக்கும் சரிசமமா எல்லா விஷயங்களும் பகவான் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட காருண்யம் நிறைஞ்சவங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள யாராவது ஒருத்தவங்க நம்ம திட்டாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அவங்க கிட்ட நம்ம பேசவே மாட்டோம் இல்லைங்களா? ஆனா பகவான் அப்படி கிடையவே கிடையாது. அதான் ரொம்ப காருண்யம் நிறைஞ்சவங்க. எல்லாருக்கும் யார் அவங்களை என்ன துவேசிச்சாலும் அவங்க அன்பை காட்டுறத அவங்க நிறுத்தவே மாட்டாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட பகவான் கிருஷ்ணர். இன்னொன்னு என்னன்னா, பார்க்குறீங்களா இந்த பிக்சர்ல அர்ஜுனருக்கு என்ன பண்றாங்க? தேர் ஓட்டுறாங்க. இந்த உலகத்தையே படைச்சவங்க, எல்லாரும் வழிபடுற உன்னதமான இடத்துல உள்ளவங்க என்ன பண்றாங்க? அவங்க தேர் ஓட்டுறாங்க. அப்ப தன்னோட பக்தனுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. மகாபாரத போர்லயே பார்த்தோம்னா பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்காக ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு தான் சொல்லியிருந்தாங்களே தவிர, ஆனா அவங்க ஜெயிக்கிறதுக்காக எல்லா விதமான வகையிலும் பகவான் என்ன பண்ணாங்க? அனுகிரகம் பண்ணாங்க. ஜெயத்ரதன் வதம்ல இருந்து நிறைய பார்க்கிறோம் இல்லைங்களா? அதான் பகவான் பக்தர்களுக்கு தன்னோட அன்பை அந்த அளவுக்கு காண்பிக்கிறதுல அவங்களுக்கும் விருப்பம். அதனால பக்தர்களும் தன்னோட அன்பை பகவான் மேல காண்பிக்கிறதுக்கு ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அப்ப கிருஷ்ண பக்தின்றது அன்பின் பரிமாற்றம். அந்த வகையில அன்பை காமிக்கிறதுலயும் சந்தோஷம், அன்பை பெறுறதுலயும் சந்தோஷம். அந்த எண்ணத்தோட நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம ரொம்பவே அது ஆழ்ந்த மன விருப்பத்தோட நம்ம அதை நம்ம செய்யணும் பக்திய. அப்ப கர்மயோகம் நம்ம செய்யற செயல்கள் பகவானுக்கானதா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது எப்படி அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். மொத்தம் பாத்தீங்கன்னா யோகம் அப்படின்றதுல பாத்தீங்கன்னா லேடர் உண்டு. அதாவது ஏணிப்படிகள் மாதிரி யோகா லேடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல கர்ம காண்டா அப்படின்றது என்ன? அதுதான் அடிப்படை, கீழே உள்ளது. சரிங்களா? கீழ் நிலையில உள்ளது கர்ம காண்டான்னு சொல்லுவாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம ஜட உலக சந்தோஷத்திலேயே நம்மளை ஈடுபடுத்திப்போம். ஆன்மீக விஷயங்கள் இல்லாமல் ஒரு குருவி, ஒரு அனிமல் இதெல்லாம் என்ன பண்ணும்? சாப்பிடும், தூங்கும் இல்லைங்களா? அப்புறம் இனவிருத்தி பண்ணும், தன்னை பாதுகாத்துக்கும். அந்த ஒரு வாழ்க்கையை மனிதனும் வாழ்வாங்க. ஆன்மீகத்துல ரொம்ப நாட்டம் இல்லாம, அதுல விருப்பம் இல்லாம இந்த ஜட உலக ஆசைகள்லயே அவங்க உழண்டுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கதான் கர்ம காண்டான்னு சொல்லுவோம். அவங்க அடிப்படையில அதாவது கீழ்நிலையில அவங்கதான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதற்கு மேல கொஞ்சம் மேல அப்படி பார்த்தோம்னா சகாம கர்ம யோகா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிசல்ட்டுக்கு ஆசைப்படுறது. நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், அது செய்யும்போது நம்மளுக்கு அந்த இப்ப செயலுக்கான பலன்ல கொஞ்சம் விருப்பம் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி செயல்கள் நம்ம செய்வோம் இல்லைங்களா? அது சகாம கர்ம யோகம்னு பார்ப்போம். நிஷ்காம கர்ம யோகம்ன்றது செயல்களை செய்வோம், அதோட பலனை எதிர்பார்க்காம பண்றது. இப்ப அர்ஜுனர் போர் பண்றாங்க.
செயல் புரியுறாங்க. ஆனா அந்த பலனை எதிர்பார்க்காம பண்றாங்க இல்லைங்களா? அது அந்த மாதிரி பகவானுக்காக செய்யறது, தர்மத்துக்காக செய்யறது, இதெல்லாம் வந்து நிஷ்காம கர்ம யோகத்துல வரும். அப்புறம் ஞான யோகம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நெறைய ஞானங்கள வளர்த்துக்கிறது. பகவான் யாரு? ஏன் நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம்? எதனால நம்மளுக்குள்ள இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு? ஏன் எல்லாரும் ஒரே மாரி இல்ல? ஏன் சிலவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க? ஏன் சிலவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க? அப்புறம் எதுக்காக இவ்வளவு ஜீவராசிகள்லாம் இருக்கு? அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் எதனால நம்ம வந்து இந்த உலகத்துல பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருக்கோம்? எதற்கு பிறப்பு இருக்கு, இறப்பு இருக்கு, அந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதற்கான வழிகள நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஞானத்தின் மூலியமா. அப்ப அது ஞான யோகம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அப்புறம் அஷ்டாங்க யோகம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முனிவர்கள்லாம் தவம் செய்வாங்க இல்லைங்களா? காட்டுல ரிஷிகள், முனிவர்கள்லாம். அப்போ அந்த மாதிரி தன்னோட மனதையும், புலன்களையும் கட்டுப்படுத்தி பகவான் மேல நிலைநிறுத்தி அவங்க வந்து தவம் செய்றாங்க இல்லைங்களா? அதுதான் அஷ்டாங்க யோகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது அதுக்கும் மேல உள்ளது. அதுக்கப்புறம் பக்தி யோகம். பக்தி யோகம்ன்றது முழுக்க முழுக்க பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிளா யசோதா அம்மாவ பார்க்கலாம். பகவான தன்னோட குழந்தையாவே அவங்க வந்து பிராப்தம் பெற்றாங்க. அவங்களுக்கு ஒரு அன்னையா என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் மன சந்தோஷத்தோட செஞ்சாங்க இல்லைங்களா? அதே மாரி அர்ஜுனர் எப்படி இருக்காங்க? ஃப்ரெண்டா இருக்காங்க இல்லைங்களா? அப்ப ஒரு நண்பன் கூட எப்படிலாம் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பகவானோட அவங்க இருக்காங்கன்றத பார்க்கிறோம். அப்ப அவங்களோட அன்பை வெளிக்காட்டுறாங்க பகவான் கிட்ட. சாக்கிய முறைப்படி, அது மாரி வாத்சல்ய ரசத்தின்படி அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்ல. அப்ப பக்தி சேவை. அதுல எல்லாமே அடங்கிடும். சரிங்களா? மனம் பகவானே நினைச்சிட்டு இருக்கும். யசோதாமாவுக்கு மனம் ஃபுல்லா கிருஷ்ணர் தான் இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா அவங்க ஒரு அன்னையா எல்லா கடமைகளும் கர்மயோகமும் அதுல அடங்கிடும். எல்லா கடமைகளையும் அவங்க செய்றாங்க பகவானுக்கு தன்னோட அன்பை வெளிக்காட்டுறதுல. அப்போ பகவானே தன்னோட மனசுல நிலைநிறுத்திருக்காங்க. தவமா இருந்து அவங்க மேலேயே முழு கவனத்தோட அவங்கள பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப இந்த மாரி எல்லாமே வந்து எதுல அடங்கிடும்? இந்த நிஷ்காம கர்மா, ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் எல்லாமே பக்தி யோகத்துல அடங்கிடும். அதனால தான் பக்தி யோகம் இருக்கறதுலே மிகவும் உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த மாரி யோகத்துல நெறைய நிலைப்பாடுகள் உண்டு. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது கர்ம யோகம். கர்மத்தின் மூலியமா கர்மம்ன்றது நம்ம செய்ற செயல்களின் மூலியமா நம்ம பகவானை எப்படி அடைய முடியும்? அடையறதுன்றத விட திருப்தி பண்றதுல தான் பக்தர்கள் விருப்பப்படுவாங்க. பகவானை அடையணும்ன்றது ஒரு முக்தி நிலை. அந்த நிலையை வேண்டியிருக்கும். ஆனா பகவானை திருப்தி பண்ணணும் அப்படின்றத ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்றோம்ன்னும்போது அவங்க சந்தோஷமா இருக்கும்போது நம்மளுக்கு திருப்தியா இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆனந்தம் இருக்கும் இல்லையா? அந்த ஒரு நிறைவ நம்ம பக்தி சேவையில நம்ம அ அ செய்யறது தான் கர்மயோகத்தின் மூலமா பகவானை திருப்தி பண்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரி, இன்னைக்கு நம்ம கர்மயோகம் பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். லலிதா மாதாஜி, பிரணாம் மாதாஜி, மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनः सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तु ते। तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते
வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 3 பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி அத்தியாயம் 2 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். 5 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்றது அர்ஜுனர் முதல் அத்தியாயத்துல. அதுல இரக்கம், இன்பமின்மை, பாபச் செயல், குடும்ப பாரம்பரியம், நசிந்து போதல், அதுக்கப்புறம் இருமனம், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கு எல்லாத்துக்கும் பகவான் என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க உபதேசங்கள் கொடுத்திருந்தாங்க. அதாவது இரக்கம் அப்படின்னும் போது எல்லாரும் போர்ல இறந்து போயிடுவாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் அர்ஜுனருக்கு இருந்தது. அப்ப நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றத பகவான் வந்து அவங்களுக்கு குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. இதுதான் ஆன்மீகத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் நிலை. ஆத்மா நித்தியமானது, இந்த சரீரம் மட்டும்தான் அழியக்கூடியது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நித்தியமானது எது? ஆத்மா. அப்ப ஆத்மா நித்தியமானதுன்னா அதற்கு தேவையான செயல்கள் நம்ம ஈடுபடுறதுதான் உசித்தமான செயல் இல்லைங்களா? அழியக்கூடிய இந்த உடலுக்கு மட்டுமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அதன் சார்ந்த விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்காம நம்ம என்ன பண்ணணும், ஆத்மாவுக்கு சந்தோஷங்கள் தரக்கூடிய விஷயங்கள், பக்தி, அதுல நம்மள ஈடுபடுத்திக்கிறது நன்மை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நான் உடல் அல்ல ஆத்மா. அதுக்கப்புறம் இந்த இன்பமின்மை அப்படின்றதுல சொர்க்கம் இல்லைன்னா ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. பாப செயல், பக்தி செயல்பாடு என்னைக்குமே பாபத்துல கொண்டு வந்து சேர்க்காது. தனிப்பட்ட முறையில ஒருத்தவங்க கிட்ட விரோதம் வச்சுக்கிட்டு சண்டை போட்டாதான் அது பாப செயல். ஆனா இங்க அர்ஜுனர் யாருக்காக போர் பண்றாங்க? தர்மத்திற்காக, பகவானிற்காக. அப்ப பக்தி செயல்பாடு பாபம் இல்லை. குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல், வர்ண சங்கரத்தை தடுக்க முன்மாதிரியாக இருங்கள் அப்படின்றத பார்க்கிறோம். இருமனம், உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். எப்பயுமே நம்ம பகவானுக்கு சேவை செய்யும் போது அதுல நம்மளுக்கு என்னைக்கும் நன்மையே ஏற்படும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 3 பார்க்க போறோம். அதுல என்ன பார்க்க போறோம்ன்றது பார்க்கலாம். துரத்தல் அல்லது செயல். நேத்தி அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம்ல, ஸ்திதமுனி விஷயங்கள்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க, புத்தி யோகம் அதை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ உன்னுடைய புத்தியை பயன்படுத்தி பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அப்ப அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். அதாவது பக்தி செய்யணும் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் இணைந்த போர்ல எதுக்கு ஈடுபட சொல்றீங்க அப்படின்றது. ஏன்னா பகவான் வந்து போர் பண்ணுன்றாங்க, ஆனா பக்தி பண்ணுன்றாங்க இல்லையா? அப்ப பக்தி பண்றதா போர் பண்றதா அப்படின்றதுல அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். அப்ப பகவான்கிட்ட அவங்க கேட்பாங்க, ஏக்கம் வத, எனக்கு எது நல்லதோ அதை எனக்கு சொல்லுங்க, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு நன்மையை கொடுக்கறதா சொல்லுங்கன்றாங்க. அப்புறம் நிஷ்காம கர்ம யோகம், ஞான யோகம் பத்தி நம்ம பார்ப்போம். நியத்தம் குரு கர்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கர்ம காண்டம் கர்மயோகம் பத்தி பார்ப்போம். பிரவர்த்தித்தம் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், தாசரதி சிரேஷ்ட அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம். மிகப்பெரிய எதிரி இக வைரினம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போ நம்ம இன்னைக்கு கர்மயோகம் பத்தி பார்க்க போறோம். அதுல நிஷ்காம கர்மயோகம், கர்ம காண்டம், இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்ப நம்மளோட எதிரி யாரு அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். ஏக்கம் மத, எது அதாவது சிறந்ததா இல்ல செயல் புரியறது சிறந்ததா, அதுல எது சிறந்தது அப்படின்றத அர்ஜுனர் கேக்குறாங்க. அதற்கு பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லலிதா மாதாஜி, ஸ்லோகம் 3.6. 3.6. ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்ரிதீயோऽध्यायः கர்மயோகः. कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारस उच्यते. हरे कृष्णा. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். மித்யாச்சார அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லைங்களா? அப்ப மித்யாச்சார அப்படின்னா போலி மனிதன் அப்படின்னு அர்த்தம். இந்த பிக்சர்ல பாக்குறோம் இல்லைங்களா? இங்க யாரு இருக்காங்க? ஒரு துறவி வேஷத்துல ஒருத்தவங்க இருக்காங்க இல்லைங்களா? பார்க்கறதுக்கு துறவி மாதிரி இருக்காங்க. கையில கமண்டலம், அப்புறம் வந்து அந்த உடை எல்லாம் அணிஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கு? தவறான பழக்கம் வச்சிருக்காங்க. அப்புறம் நிறைய போன் எல்லாம் பேசுறாங்க இல்லையா? அப்போ இது வந்து என்னது? சிறந்தது கிடையாது, போலி மனிதன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயத்தில் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன். புலனின்ப பொருட்கள் அதுதான் வந்து நம்மளோட எல்லா விஷயத்துக்கும் காரணம். நேத்தி கூட பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 8 விஷயங்கள் ஃபால் டவுன் ஆகிறதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? புலனின்ப பொருட்கள், அதுதான் காரணம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா?
அப்ப அந்த புலனின்ப பொருட்கள்ல மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அவங்க போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றது நம்மளுக்கு இங்க தெரிய வருது. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் செயலில் உள்ள புலன்களை மனத்தால் கட்டுப்படுத்த முயன்று பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை கிருஷ்ண உணர்வில் தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க இது வந்து இந்த எக்ஸாம்பிள நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரிசா இருக்கு இல்லைங்களா? அங்க வந்து பூரி ஜெகநாத் மந்திர் இருக்கு. அங்க ஜெகநாதர் இருக்காங்க. அங்க ஜெகநாதர், பலதேவ், சுபத்ரா அம்மா எல்லாம் அங்கதான் இருக்காங்க. சரிங்களா? அவங்களுக்கு வருஷா வருஷம் தேர் திருவிழா நடக்கும். விமர்சையா நடக்கும். பெரிய தேர் அது. உலகம் ஃபுல்லா பிரசித்தி பெற்றது இல்லைங்களா? அப்போ உலகத்துல இருந்து எல்லாரும் அங்க வந்து கலந்துப்பாங்க. அப்படிப்பட்ட தேர் திருவிழா ஜெகநாதருக்கு நடக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரிசாவில் உள்ள அந்த அரசர் வந்து என்ன பண்ணணும்னா, அந்த வீதியை வந்து அவங்க கொஞ்சம் பெருக்கி விடணும். சாஸ்திரப்படினா அந்த ஒரு கல்ச்சரா ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த முறையில அவங்க வந்து அந்த வீதியை கொஞ்சம் பெருக்கி விடணும். அதுக்கப்புறம் தான் அந்த தேர் வந்து கிளம்பும். அப்படி ஒரு முறை உண்டு. அத வந்து இன்னைக்கும் வந்து அந்த பழக்கம் வந்து நடைமுறையில உண்டு. கிங் அப்படின்னும் போது அவங்களுக்கு வீட்டுல அவ்வளவு வேலையாள்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய பதவி இருக்கு. அவங்களுக்கு எல்லா மரியாதைகள், எல்லா செல்வம் நிறைஞ்சவங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்க கிரகஸ்தரா இருக்காங்க. ஆனாலும் பக்தி சேவைன்னும் போது வீதி பெருக்கணும் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணல, அதை தாழ்ந்துதான் நினைக்கல. பகவானுக்கான சேவையா நினைச்சவங்க என்ன பண்றாங்க, அந்த செயலை மனப்பூர்வமா அன்போட செய்யறாங்க இல்லைங்களா? அப்போ கிரகஸ்தர்களா இருந்தாலும் என்ன பண்றாங்க, பக்தி சேவையில் ஈடுபடுறவங்க மிகவும் உயர்ந்தவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் செயலில் உள்ள புலன்களை மனத்தால் கட்டுப்படுத்த முயன்று பற்றுதல் இல்லாமல் கர்மயோகம்ன்றது கிருஷ்ண உணர்வில் பகவானுக்காக செய்யற செயல்கள், நம்ம கர்மயோகம் பார்க்கிறோம். செயல்களின் மூலியமா பகவானை திருப்தி பண்றது, அதுதான் என்ன அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப கிருஷ்ண உணர்வில் தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர். ஆனா பார்க்கறதுக்கு இந்த மாதிரி செயல்ல இருந்து முற்றும் துறந்தவங்களா இருந்தும், ஆனா புலனின்ப பொருட்கள் அவங்க மனது வந்து அலைப்பாயும் போது அவங்க போலி மனிதன் அப்படின்றோம். அதே சமயத்துல எல்லா விதமான பிரிஸ்கிரைப் டியூட்டியோட செஞ்சுக்கிட்டு பக்தி சேவையில் ஈடுபடுறது சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? மாதாஜி, லலிதா மாதாஜி 3.9. 3.9 மட்டும். எஸ் மாதாஜி. யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. 11 படிக்கிட்டா? அவசியம் மாதாஜி. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேய பரமவாப்யஸ்யத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் 3.9 and 3.11 என்ன பகவான் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்கன்றத பார்க்கலாம். விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக, யாரோட திருப்திக்காக, பகவானோட திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ இப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். நமக்கு தெளிவா பகவான் வந்து குறிப்பிட்டுட்டாங்க எப்படிப்பட்ட செயல்கள்ல நம்ம ஈடுபடணும் அப்படின்றது. நம்ம தினப்படி காலையில இருந்து இரவு வரைக்கும் வாழ்க்கை முழுக்க செயல்கள் ஈடுபடுறோம் இல்லைங்களா? அப்ப அந்த செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத பகவான் இங்க நமக்கு குறிப்பிடுறாங்க. என்னன்னா, விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள், கண்டிப்பா பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள்னா அது தர்ம செயல்களா தான் இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா எந்த அசுரனும் பகவானை தவம் பண்ணி அடைஞ்சதா சரித்திரம் இல்லை. நம்ம சாஸ்திரத்துல எந்த இடத்துலயும் ரஜோகுணம் தமோகுணத்தோட பகவான் அதாவது அதர்மம் செஞ்சுக்கிட்டு பகவான்கிட்ட பக்தி பண்ணி அவங்கள வந்து அவங்க கிட்ட இருந்து வரங்கள் வாங்கி அதர்மம் பண்ணதா பார்க்கவே முடியாது. ஆனா வால்மீகி, அப்புறம் வந்து மிருகாரி, இவங்கெல்லாம் வந்து தமோகுணத்திலிருந்து சுத்த சத்துவகுணத்துக்கு வந்து பக்தி பண்ணி பகவானை அடைஞ்சாங்க. ஆனா தமோ குணத்தில் இருந்துகிட்டு பகவான்கிட்ட போய் வரம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அதர்மம் பண்ணாங்க அப்படின்றது பகவான்கிட்ட நடக்காது. அசுர குணத்தோட நம்ம பகவானை நெருங்க முடியாது. அப்போ விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள்ன்றது முழுக்க முழுக்க சத்துவகுணம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ தர்மமான செயல்கள் நம்ம என்ன செஞ்சாலும் அது பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல செய்யணும். பொதுவா மனிதர்கள் என்னென்ன செயல்களில் ஈடுபடணும் அப்படின்னு பார்த்தா, சம்ஸ்காரங்கள் இருக்கு இல்லைங்களா? 16 சம்ஸ்காரங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் சேரிட்டி பண்ணணும்.
சேரிட்டினா தானம் பண்ணணும், ஆஸ்டிரிட்டி தவம் பண்ணணும், யாகம் யாகம் தவம் தானம் இது எல்லாமே மனிதன் வந்து தன்னோட வாழ்க்கையில அவசியம் செய்யக்கூடிய செயல்கள். சரி, இதெல்லாம் அவசியம் நம்ம செய்யணும். அப்ப அதெல்லாம் யாருக்காக செய்யணும்? நம்ம பகவானிற்காக நம்ம செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். அப்ப இப்ப நம்மளுக்கு தவம் அப்படின்னா கலிகாலத்துல நமக்கு என்ன தவம்? சாண்டிங், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கிறது. நம்மளுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அவ்வளவு நேரமும் பகவானை மனதில் நிறுத்தி நம்ம பகவான் நாமத்தை ஹரிநாமத்தை உச்சரிச்சோம் அப்படின்னா அது தவம், கலிகாலத்துல நம்ம செய்யற தவம். அப்ப நம்ம முடிஞ்ச வரைக்கும் பகவானுக்கு செய்ய அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். மற்ற செயல்கள் எந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. அப்ப பகவானுக்கு சம்பந்தம் இல்லாத செயல்களை நம்மளை ஈடுபடுத்தும் போது அது என்ன பண்ணும்? நம்மள இந்த ஜட உலகத்துல நம்மள பந்தப்படுத்தும், பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில் நம்மள கொண்டு வரும். எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை, நமக்குன்னு சம்ஸ்காரங்கள் இருக்கு, நமக்குன்னு யாகங்கள் தானங்கள் தவங்கள் இதெல்லாம் மனிதன் அவசியம் தன்னையும் நல்லா பார்த்துக்கிட்டு தன்னை சுத்தி உள்ளவங்களுக்கும் நன்மைகள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். அதெல்லாம் அவன் அவசியம் என்ன பண்ணணும்? மனிதர்கள் செய்யணும். அப்போ யாரோட திருப்திக்காக செய்யணும்? பகவானோட திருப்திக்காக செய்யணும். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். பகவான் சம்பந்தப்பட்டு செய்யும்போது நம்மளுக்கு அந்த பந்தம், கர்ம பந்தம் ஏற்படாது. அதனால நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல என்ன பகவான் குறிப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். எடுத்த உடனே எல்லாருக்கும் கிருஷ்ண பக்தி அப்படின்றது அவ்வளவு ஈஸியா புலப்படாது இல்லைங்களா? அன்பின் அடையாளமா தான் இருக்கிற கிருஷ்ண பக்தின்றது இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஒரு புரிதல்ன்றது ஆரம்ப நிலையில எல்லாருக்கும் சிறிது சிரமமா இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப பக்தி மார்க்கத்துல பக்தி பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தேவர்கள் அவங்க வழிபாடு பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுவும் வந்து நன்மையை கொடுக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் நம்ம செய்யறோம் இல்லைங்களா? யாகங்கள்லாம் இப்ப மழை வேண்டி இந்திரனுக்கு யாகம் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்புறம் இந்திரன் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து இது நிறைய யாகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி யாகங்கள் பண்றதுனால தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால அவங்க நம்மளுக்கு என்ன பண்றாங்க? நன்மைகளை கொடுக்குறாங்க. வாயு பகவான் அவங்களுக்கு நமக்கு தேவையானதை கொடுக்குறாங்க. சந்திரன், சூரியன் இவங்க எல்லாமே நமக்கு தேவையான விஷயங்களை வாயு தேவர் சரிங்களா? வாயு தேவர் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தேவர்களும் நம்மளுக்கு என்ன பண்றாங்க? நன்மைகளை கொடுக்குறாங்க. அப்ப யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையிலான இத்தகு ஒத்துழைப்பினால் இந்த மாதிரி ஒரு பரஸ்பர விஷயங்கள்னால என்ன ஆகுது? எல்லாருமே தேவர்களும் மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க, மனிதர்களும் மகிழ்ச்சியோட இருக்கிறாங்க. இப்ப நம்ம பொங்கல் கூட செலிப்ரேட் பண்ணோம். யாருக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணோம்? சூரிய தேவருக்கு நம்ம வழிபாடு பண்ணோம் இல்லைங்களா? அப்ப சூரிய தேவருக்கும் மகிழ்ச்சி, நமக்கும் மகிழ்ச்சி. அப்ப சூரிய தேவரும் நமக்கு ஏன்னா சூரியன் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும் இல்லைங்களா? இப்ப செடி மரம் கொடியெல்லாம் வளரணும், நம்ம எல்லாம் ஃப்ரீஸ் ஆகாம இருக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அவங்களுக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம். அப்ப அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். அப்ப நம்ம அவசியம் என்ன செய்யணும்? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம் செயல்கள். என்ன மாதிரி செயல்கள் செய்யணும்? பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் செய்யணும், தேவர்களை மகிழ்விக்கக்கூடிய செயல்களையும் நம்ம செய்யணும் அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா இருக்கிறதுல சிறந்தது பகவானை மகிழ்விக்கக்கூடிய செயல்கள், அதுதான் உயர்ந்ததுன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மாதாஜி 3.13 லலிதா மாதாஜி படிக்கிறேன். யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே தே த்வகம் பாபா ஏ பசந்த்யாத்ம காரணாத். ஹரே கிருஷ்ணா. யாகத்தில் அர்ப்பணிக்கப்படும் உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப யாகத்தில் அர்ப்பணிக்கப்படும் நம்ம எந்த யாகங்கள் செஞ்சாலும் அதுல நம்ம யாகங்கள் போது அதுல ஆகுதி எல்லாம் கொடுப்போம் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் வந்து என்ன ஆகுது? யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். அதே மாதிரி நம்ம தேவர்களுக்கு நன்மைகள் நன்றிகளை தெரிவிக்கிறது. அதே மாதிரி நம்ம வீட்டுல என்ன நம்ம சமைச்சாலும் அதை வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம பாபம் வந்து நம்மள சேராது. அதே நம்மளோட சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். துர்கா மாதாஜி அன்மியூட் பண்றீங்களா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
जय श्री करण माता जी। हरे हरे कृष्ण। कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्न संभवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञः कर्म समुद्भवः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமையால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதை இந்த சார்ட் மூலியமா நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வேதங்கள் அது வந்து யார் மூலியமா கிடைக்குது? பகவான் கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா இருக்காங்க. அவங்களோட நாபிலேருந்து பிரம்மா உருவாகுறாங்க. சரிங்களா? கிரியேஷன்ஸ் நம்ம வந்து 8வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். எப்படி இந்த உலகம் வந்து உருவாச்சு, பகவான் எப்படி இதை உருவாக்குனாங்க, சிருஷ்டி எப்படி பண்ணாங்க அப்படின்றத நம்ம கோலோக சார்ட் பார்ப்போம் 8வது அத்தியாயத்தப்போ. அதன் மூலியமா நம்ம நல்லபடியா விளக்கமா நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனா பார்ப்போம். என்னன்னா, கர்ப்போதக கஷாய விஷ்ணு இருக்காங்க. அவங்களோட நாபியிலேருந்து இது லோட்டஸ் வருது, தாமரை வருது, தாமரை தண்டு தாமரை வருது. அதுல பகவான் ஃபர்ஸ்ட் யாரை கிரியேட் பண்றாங்க, யாரை உருவாக்குறாங்கன்னா பிரம்மாவை உருவாக்குறாங்க. சரிங்களா? பிரம்மாவுக்கும் ஆயுள் காலம் உண்டு. பிரம்மாவுக்கும் 100 ஆண்டுகள் ஆயுள் காலம் உண்டு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் பிரம்மாவை சிருஷ்டி பண்றாங்க. அதற்கப்புறம் பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுக்குறாங்க. வேதம் தான் ஆதாரம், வழிகாட்டி. அந்த வேதத்தின் மூலியமா அதுல உள்ள குறிப்புகளின் மூலியமா பிரம்மா என்ன பண்றாங்க, இந்த உலகத்தை சிருஷ்டி பண்றாங்க. அதன் மூலியமா நம்மளுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப வேதங்கள்ல பாத்தீங்கன்னா 90% முழுக்க முழுக்க பலஸ்ருதி உள்ள ஸ்லோகங்கள். அதாவது நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த இப்போ ஒரு நிறைய ஸ்லோகங்கள்லாம் படிப்போம் இல்லைங்களா, அதுல பலஸ்ருதி இருக்கும். அப்போ அந்த இப்போ நல்லா படிக்கணும் அப்படின்னா சரஸ்வதி அம்மாவுக்கு பூஜை பண்ணுவோம், மகாலட்சுமிக்கு செல்வம் வேண்டி பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி நம்ம செய்யும்போது அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு வரங்களே கொடுப்பாங்கன்றதை பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ நம்ம என்ன பண்றோம், நிறைய யாகங்கள்லாம் பண்றோம். அதனால நம்மளுக்கு மழைகள்லாம் வருது. சரிங்களா? அப்ப மழை இது இயற்கை வளங்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்குது தேவர்கள் மூலியமா. அவங்கள யாகத்தின் மூலமா நம்ம திருப்தி பண்றோம். அப்ப மழை கிடைக்குது. மழை மூலியமா நம்மளுக்கு தானியங்கள் கிடைக்குது. சரிங்களா? அப்ப அந்த தானியத்தின் மூலியமா நம்ம என்ன பண்றோம், உணவை நம்ம தயார் பண்றோம். அந்த உணவை நம்ம என்ன பண்ணணும், திரும்ப பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு என்ன ஏற்படாது, பாபம் ஏற்படாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் ஏற்படும். இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இது வந்து எல்லா மதத்திலுமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எப்பயுமே உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு தான் எடுத்துப்பாங்க அப்படின்றது நம்மளோடதுலயும் உண்டு. ஆனா நம்ம அந்த பழக்கத்தை கொஞ்சம் விட்டுட்டோம், அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர. ஆனா அவசியம் நம்ம எப்பயுமே பகவானுக்கு நன்றிகள். ஏன்னா நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும், ஏன்னா நம்மளே பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம், நம்ம திறமை பகவான் கிட்ட இருந்து வந்தது, நம்ம புத்தி பகவான் கிட்ட இருந்து வந்தது, கை கால் அவயங்கள் எல்லாமே பகவானால கொடுக்கப்பட்டதுதான் இல்லைங்களா. எத்தனையோ பேர் கை கால் நல்லா இல்லாம கூட இருக்காங்க. ஆனா நமக்கு எல்லாமே பகவானால கொடுக்கப்பட்டதுதான். அப்படின்னும் போது அதுவும் இல்லாம ஒரு விதை, அந்த விதையில உள்ள உயிர் பகவானால கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சூரியனோட ஒளியினால தண்ணீர், பஞ்சபூதங்கள் வேணும் இல்லைங்களா. அப்பதான் அந்த விதை வந்து செடியா வளர முடியும். அது நமக்கு பலன்களை கொடுக்கும் இல்லைங்களா. அப்போ பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரனும் கூட இதுல, அப்புறம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, இதெல்லாம் பகவானால கொடுக்கப்பட்டது. அப்ப இவ்வளவு விஷயம் பகவானால கொடுக்கப்பட்டு அந்த செடி வளர்ந்து அதுல இருந்து நம்ம வந்து என்ன பண்றோம், உணவு தயாரிக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம அதை என்ன பண்ணிடக்கூடாது, நான் சம்பாதிச்சேன், நான் என்னால கிடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்மளே என்ன பண்ணிடக்கூடாது, அதை எடுத்துக்க கூடாது. பகவான் விதை கொடுக்காமலோ பஞ்சபூதங்களோட அனுகிரகம் இல்லாமலோ நம்மளுக்கு என்ன கிடைக்காது, நம்மளுக்கு உணவு கிடைக்காது இல்லைங்களா. அப்போ வேதம், பகவான், தேவர்கள் இவங்க எல்லாராலையும் கிடைக்கப்பட்டதான் நம்ம எடுத்துக்கிற உணவு. நம்மளும் கூட பகவானால படைக்கப்பட்டவங்க தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கும் பட்சத்துல நம்ம அதை அப்படியே நம்ம எடுத்துக்காம ஒரு நன்றி கலந்த பக்தி, அதுதான் பிரசாதம் ஆஃபர் பண்றதுன்றது. எல்லாரும் கேட்பாங்க, என்ன பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணுமா, பகவான் என்ன சாப்பிடுறாங்களா அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா. நீ சாமிக்கெல்லாம் கொடுக்குறியே, சாமி சாப்பிட்டா நம்ம கொடுப்போமா அப்படின்லாம் வந்து கேட்பாங்க நம்மளை பார்த்து. ஆனா அதுல ஒரு தாத்பரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப உங்களோட குழந்தைக்கு நீங்க ஒரு சாக்லேட் வாங்கி தர்றீங்க. அந்த சாக்லேட் அந்த குழந்தை சாப்பிடறதுக்கு முன்னாடி, அப்பா நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, அம்மா நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லும் போது நீங்க அதை நம்ம எடுத்து சாப்பிடுவோமா, மாட்டோம் இல்லைங்களா. ஆனா அந்த அன்பை பார்த்து நம்ம மனசு சந்தோஷப்படுது இல்லைங்களா. சரி, நம்ம பிள்ளை நம்ம மேல அன்பா நம்மளுக்கு ஷேர் பண்ணுது அப்படின்ற ஒரு எண்ணம். அப்ப அந்த அன்பு நம்ம மனசு நிறைவு பண்ணுது இல்லைங்களா. அதுதான் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது பகவான் வந்து அந்த சாப்பாடை பார்க்க மாட்டாங்க. நம்மளோட அந்த அன்பும் பக்தியும் அது அங்க இருக்கு இல்லைங்களா. அதுல மன நிறைவு அடைவாங்க. நமக்கு அந்த
நன்மைகள் அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? பியூரிஃபிகேஷன் நமக்கு கிடைக்கும். அந்த தாத்பரியத்தோட. அதனால்தான் பிரசாதம் ஆஃபர் பண்ணும்போது கூட நம்ம என்ன பண்ணணும்? அன்பும் பக்தியும் அததான் பகவான் அங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத அந்த அந்த எண்ணத்தோட நம்ம முழு மனதோட நம்ம குழந்தைக்கு எப்படி நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம், அந்த மாதிரி பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கும் போது அது பக்தி சேவையாகவும் இருக்கும். நமக்கும் அது பியூரிஃபிகேஷனை கொடுக்கும். பக்தியில பகவானோட அன்பை நமக்கு அது பெற்றுத்தரும் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அவசியம் என்ன உணவு எடுத்துக்கிட்டாலும் சரிங்களா, நான்வெஜ் தவிர என்ன உணவு எடுத்துக்கிட்டாலும் நம்ம அதை பகவானுக்கு நன்றிகள் தெரிவிச்சு கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு நம்ம அதை எடுத்துக்கணும். அப்பதான் அது நன்மை தரக்கூடிய விஷயம். அதுதான் நம்ம இங்கேயும் பார்க்கிறோம். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாபத்தை உண்கின்றனர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களிலும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க ஒரு சின்ன உதவி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திரும்பி நன்றின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம அது ஒரு ஒரு என்ன சொல்றது, நம்மளோட ஒரு நல்ல குணத்தை அது வெளிப்படுத்தும் இல்லைங்களா? அப்ப இவ்வளவு தூரம் விதையில உயிர்ல இருந்து பஞ்சபூதங்களோட அனுகிரகம் இவ்வளவும் கிடைச்சு நமக்கு அந்த சுக்ருதி இருக்கு. 3 வேளையும் சாப்பாடு கிடைக்கிற அந்த சுக்ருதி அதெல்லாம் பகவானால கிடைச்சதுன்னும் போது நம்ம என்ன பண்ணணும்? இவ்வளவு உதவிகள் செஞ்ச பகவானுக்கு நம்ம நன்றியும் அன்பையும் தெரிவிக்கிறது தான் பிரசாதமா நம்ம பகவானுக்கு உணவை ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கிறது. அப்ப அவசியம் நம்ம என்ன பண்ணணும்? எப்பயும் உணவு சாப்பிடறதுக்கு முன்னாடி பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும்ன்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கர்மயோகம். நம்ம செய்யற செயல்கள் மூலியமா பகவானை திருப்தி பண்றது எப்படின்றத பார்க்கிறோம். நம்ம தினப்படி உணவு எடுத்துப்போம். அது நம்மளோட ஒரு செயல் இல்லைங்களா? சாப்பிட்டாதான் நம்ம இந்த உடம்பை நல்லபடியா பார்த்துக்க முடியும். பக்தியில நம்மளால ஈடுபட முடியும். அப்ப அந்த சாப்பாடு அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதையும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த செயலையும் பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா நம்ம அதை செய்யணும் அப்படின்றத நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம ஜபம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. இப்ப நம்ம நிறைய செயல்கள் செய்யறோம், அதுல நிறைய பேசுறோம் இல்லைங்களா? நிறைய பேசுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உறவினர்கள் கிட்ட எல்லாம் பேசுவோம். அப்போ அந்த பேசும் திறன் நமக்கு மட்டுமே பகவானால கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? அப்ப அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே இப்படிதான் யோசிக்கணும். நம்ம ஒரு விஷயமும் பகவானுக்கு சந்தோஷமா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு செய்யறதுதான். ஒண்ணும் இல்லை, ஒரு நம்ம குழந்தைக்கு எப்படிலாம் பண்ணுவோம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம குழந்தைக்கு சந்தோஷமா இருக்குமா, அதுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்கணும். அதே மாதிரிதான் பகவானுக்கு நம்ம பக்தி செய்யறதும். அப்ப பேசுறதன் மூலியமா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய இந்த ஜட சம்பந்தப்பட்டமான விஷயங்கள்ல பேசுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு என்ன பண்ணலாம்? நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய விஷயம் நாம சங்கீர்த்தனம், கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி, தவம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், ஹரிநாமம் அதை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுவும் ஒரு செயல் தான் இல்லைங்களா? பேசுறது ஒரு செயல். ஆனா அதையே நம்ம பகவானுக்காக, பகவானோட நாமத்தை உச்சரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி பகவானை பத்தி நம்ம பேசுறதுக்கு, பகவானை பத்தி நம்ம கேட்கறதுக்கு, அந்த மாதிரி நம்மளோட சென்சஸ் புலன்கள் நம்ம பயன்படுத்தணும். அப்போ நம்ம அவசியம் என்ன பண்ணணும்? சாண்டிங் பண்ணணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்த அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பஞ்சதத்துவ மகாமந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? பஞ்சதத்துவ மந்திரம். இதுல கிருஷ்ண சைத்தன்ய, அப்புறம் நித்யானந்த, அத்வைத, கதாதர, ஸ்ரீவாஸ், அப்புறம் இந்த 5 பேர் இருக்காங்க. சரிங்களா? அவங்களாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சைத்தன்ய மகாபிரபு. சரிங்களா? சைத்தன்ய மகாபிரபு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவதாரம் பண்ணாங்க. பகவானோட அவதாரமே, கிருஷ்ணரோட அவதாரமே தான் சைத்தன்ய மகாபிரபு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது பிரதானமா தசாவதாரங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய அவதாரங்கள் உண்டு பகவானோடது. அதுல லீலா அவதாரங்கள், அப்புறம் சக்தி ஆவேசிய அவதாரங்கள், இந்த மாதிரி அவதாரங்கள் உண்டு. சக்தி ஆவேசிய அவதாரம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட உயிரினத்தை செலக்ட் பண்ணி, ஒரு லிவிங் என்டிட்டி, ஒரு மனிதனை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சக்தியை கொடுப்பாங்க. நாரதருக்கு பக்தி, அப்புறம் பரசுராமருக்கு வீரம், அந்த மாதிரி சக்தியை கொடுத்து அவங்க மூலியமா பகவான் தன்னோட லீலைகளை புரிவாங்க, வேணுங்கிற விஷயத்த அவங்க மக்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ
சைத்தன்ய மகாபிரபு ஹிடன் அவதாரம் இதெல்லாம் சரிங்களா. அதாவது பிரதானமா வந்து தசாவதாரங்கள், இந்த சக்தி ஆவேஷ அவதாரம், இந்த லீல அவதாரம் இதெல்லாம் வந்து ஹிடன் அவதாரம்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரமும் ஹிடன் அவதாரம், கிருஷ்ணரே தான். ஆனா பக்தரா ஒரு பக்தன் எப்படி இருக்கணும், பக்தி எப்படி பண்ணணும், கலிகாலத்துல பக்தி பண்ண நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா. அப்ப பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு குறிப்பிட்டு கொடுக்கறதுக்காக எடுத்த அவதாரம். அப்ப சைத்தன்ய மகாபிரபு அவங்களுக்கு கூட யார் வந்தாங்க, எப்பயுமே பகவான் வந்து கூட அவங்களோட அசோசியேட்ஸோட தான் வருவாங்க இல்லைங்களா. தனிச்சு பகவானுக்கு இருக்கவே பிடிக்காது. எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, பக்தர்கள் சமேதமா தான் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு ரொம்ப விருப்பம். அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட நித்யானந்த பிரபு, அவங்கதான் பலராமர், அத்வைதாச்சாரியர், அவங்க சிவபெருமான மகாவிஷ்ணுவோட அம்சமும் இரண்டும் கலந்தது. அப்புறம் வந்து கதாதரர், ராதா ராணியோட அம்சம், அப்புறம் ஸ்ரீவாஸ், நாரத முனியோட இன்கார்னேஷன் சரிங்களா. இந்த மாதிரி 5 பேர், அதான் பஞ்ச தத்வா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்க 5 பேரும் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவதாரம் பண்ணாங்க. அவதாரம் எதற்காக பண்ணாங்க, கலிகாலத்துல நம்ம ஹரிநாம சங்கீர்த்தனம் தான் பிரிஸ்கிரைப் டியூட்டி அப்படின்றது நம்மளோட சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு சரிங்களா. பாகவதத்துல, வேதங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப ஹரிநாமத்தை நமக்கு கொடுக்கறதுக்காக, பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்காக அவதாரம் பண்ணாங்க. அப்போ நம்மளுக்கு கிடைச்சதா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். அப்ப இதெல்லாம் கொடுத்தது இவங்க தானே, சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்தர், அத்வைதாச்சாரியர், கதாதர, ஸ்ரீவாஸ். அப்ப இவங்க 5 பேருக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளோட வணக்கங்களை தெரிவிக்கிற விதமாகவும், பக்தியில நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகிறதுக்காகவும் நம்ம இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம பார்க்கறது கர்மயோகம், செயல்களின் மூலியமா பகவானை திருப்தி பண்றது. இதுக்கு முன்னாடி நம்ம உணவு எப்படி எடுத்துக்கணும்ன்றத பார்த்தோம். அதற்கப்புறம் இப்போ கலிகாலத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி நாம சங்கீர்த்தனம், அதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் சரிங்களா. அதுக்கப்புறம் முன்மாதிரியாக இருங்கள், அது நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதர் பிரபுஜி அன்மியூட் பண்ற மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. हरे कृष्ण माता जी। यच्चत् आसरजिश्रेष्ठस्तत्यत्येव तरो जनः सयत् प्रमाणं गुरुते लोगस्तत् अनुवर्तते। हरे कृष्ण प्रभुजी, தேங்க்யூ so much. பெரிய மனிதன், தேங்க்யூ பிரபுஜி. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இங்க பாத்தீங்கன்னா இந்த டக் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பின்னாடி டக்லிங்களா அப்படியே வரிசையா, அது வளைஞ்சு போனா இதுவும் வளைஞ்சு போகும், அம்மா வளைஞ்சு போனா இதுவும் வளைஞ்சு போகும். அதே மாதிரி அம்மா என்ன பண்ணாங்களோ அதையே பண்ணும் இல்லைங்களா. அதே மாதிரி பெரிய மனிதர்கள் என்ன பண்றாங்களோ அதையேதான் பின்னாடி வரவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அவங்களுக்கு இந்த உலகத்துல அவதாரம் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை இல்லைங்களா. எல்லாத்தையும் உருவாக்குனவங்க ஸ்வயம் பகவான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நமக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்காக ஒரு இடத்துலயும் அவங்க அவதாரம் பண்றாங்க. ராமரா வந்து அவதாரம் பண்ணும்போது எப்படி வந்து ஒரு மனிதன் வாழணும், எப்படி சகோதரர்கள்லாம் இணைஞ்சு ஒத்துமையா இருக்கணும், அதுக்கப்புறம் ராஜ்யத்தை ஒரு அரசன் எப்படி ஆளணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வாழ்ந்து காமிட்டிருக்காங்க இல்லைங்களா. அதே மாதிரிதான் வந்து சுதாமாவா இருக்கும்போதும் பகவான் வந்து அந்த நட்பின் உறவை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து பக்தர்கள் பிரகலாத் மகாராஜ் இவங்க எல்லாம் வந்து காப்பாத்துறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அது மாதிரி ஒரு லீலைகளும் பகவான் வந்து நமக்காக எடுக்கிறாங்க. எதற்காக, நமக்கு வழிகாட்டுறதுக்காக அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனன் என்ன சொன்னாங்க, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அப்போ அர்ஜுனன் திறமையானவங்க, சத்திரியன். ஆனா அவங்க போர் பண்ண விருப்பம் இல்லாம போர் பண்ணலைன்னா பின்னாடி வரவங்க என்ன பண்ணுவாங்க, அர்ஜுனனே போர் பண்ணல, நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, அதுல இருந்து விலகிடுவாங்க இல்லைங்களா. அதனாலதான் பகவான் என்ன குறிப்பிடுறாங்க, பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப நம்ம இங்க என்ன, நம்மளோட எப்பயுமே அந்த பகவத்கீதையில ஸ்லோகங்கள் அர்ஜுனன் மூலியமா யாருக்கு கொடுக்குறாங்க, பகவான் நமக்கு கொடுக்குறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல பெரிய மனிதன் அவங்கள வந்து மக்கள் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கணும் இல்லைங்களா. அப்போ நம்ம பக்தி பண்ணணும்ன்றது நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா. அப்போ நம்ம பக்தி பண்ணணும், அது எப்படி பண்ணணும், நல்ல விதத்துல பண்ணணும். நம்ம பின்னாடி வரவங்களும் அதை நல்லபடியா நம்மளை பார்த்து பக்தி பண்ண இவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமா, இவ்வளவு வந்து
எல்லாருக்கும் வந்து நன்மைகள் செய்ய முடியுமா அப்படின்றத வந்து தெரிஞ்சு மத்தவங்களும் அதை ஃபாலோ பண்ற அளவுக்கு நம்மளோட வெளிப்பாடு பகவான் மேல இருக்கணும், பக்தியில இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் பக்தி மார்க்கத்துல அவசியம் நம்ம நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு? பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் ஓமை அமைத்து காட்டுகிறானோ அதே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். துர்கா மாதாஜி 3.36. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கல்பனா மாதாஜி 36, 38 சான்ஸ்கிரிட்ல இருக்கு. ஓகே மாதாஜி. கல்பனா மாதாஜி ரீட் பண்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी. 36 ரீட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. अथ केन प्रयुक्तोऽयं पापं चरति पुरुषः अनिच्छान् अपि वर्षेण बलादिव नियोजितः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. 38 யாரும் வாசிக்கிறாங்களா மாதாஜி? லலிதா கண்ணன் மாதாஜி வாசிக்கட்டும்ல மாதாஜி? நான் வந்து 36 verses நான் அது வரைக்கும் விளக்கம் சொல்றேன். அர்ஜுனர் கூறினார், விஷ்ணு குலத்தவரே. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சரிங்களா? இதுல என்னன்னா, நம்ம என்ன கேட்கணும் விருப்பப்படுறோமோ, நம்ம மனசுல ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா, அந்த எண்ணத்தோட வெளிப்பாடு அர்ஜுனர் அப்ப கேட்டிருக்காங்க. இல்லைன்னா நம்மளுக்காக அர்ஜுனர் கேட்டிருக்காங்க. அதுதான் இங்க என்னன்னா, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல ஒருவன் பாப காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்றதான் அர்ஜுனரோட கேள்வி. நம்மளுக்கும் இந்த கேள்வி உண்டு இல்லைங்களா எல்லார்கிட்டையும். அதாவது விருப்பமே இருக்காது, ஆனாலும் பலவந்தமா பாப செயல்ல ஈடுபடுற மாதிரியான சுச்சுவேஷன் அமைஞ்சிடும் இல்லைங்களா. அதுதான் விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுவது போல ஒருவன் பாப காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான், அதுக்கு என்ன உபதேசம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாதாஜி 3.38. हरे कृष्णा. धूमेना प्रियते वह्निर् यथा दर्शो मलेन च यतोल्बेनावृतो गर्भस् तथा तेनेदमावृतम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so much. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகள் மறைக்கப்படுகின்றனர் அப்படின்றதான் அர்த்தம். சரிங்களா? அப்போ எதிரி என்ன? இகம் வைரினம் காமம் ஆசை, அதுதான். சரிங்களா? அப்ப அது என்ன நிலையில எல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எவ்வாறு நெருப்பு புகையாலும், அதாவது நெருப்பு மேல புகை இருக்கிற மாதிரியும், கண்ணாடி தூசியாலும், கண்ணாடி மேல தூசு உள்ளது போலவும், கருப்பையாலும், ஒரு கருப்பை மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த அளவும் ஆசைகள் மனிதன் கிட்ட உண்டு அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது நெருப்பு மேல புகை, அது எப்படின்னா லேசா அப்படி தள்ளி விட்டாலே போயிடும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஆசை இருக்கும். அதர்மம் தெரியும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம் இல்லைங்களா, அது ஒரு முதல் நிலை. அடுத்த நிலை என்னன்னா, ஆசை இருக்கு, அதர்மம் தெரியுது, ஆனாலும் அது மேல பற்றுதல் அதிகமாவே இருக்கு, இருந்தாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வேற பிரயத்தனப்பட்டு அதுல நம்ம விலகி வரோம் இல்லைங்களா, அதுதான் இரண்டாவது நிலை. மூணாவது நிலை கருப்பை அப்படின்றது என்னன்னா, ஆசை அதர்மம் எப்படியாவது அடையணும், அதர்மம் பண்ணியாவது நான் அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, பலவந்தமா அதர்மம் பண்ணியாவது தன்னோட ஆசைகளை நிறைவேற்றிக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் மூணாவது நிலை. அப்போ எதனால பலவந்தமா நம்ம பாப காரியங்கள் ஈடுபடுறோம்? ஆசையின் அளவின் காரணமாக அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆசைப்படுறது தப்பு கிடையாது, நம்ம எது மேல ஆசைப்படுறோம்ன்றதான் கவனிக்கணும். பகவான் மேல நம்மளோட ஆசையை நம்ம நிலைநிறுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதே வந்து இன்னொரு விஷயமாவும் நம்ம பார்க்கலாம். இது வந்து மனிதர்கள் கிட்ட உள்ள நிலைப்பாடு என்னன்னா, மனிதர்களுக்கு இன்டெலிஜென்ஸ் உண்டு இல்லைங்களா, தர்மம் அதர்மம் தெரியும், அதனால அவங்களோட ஆசைகள் வந்து அதர்மம்னு அவங்களால ஈஸியா அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். இது வந்து கொஞ்சம் அனிமல்ஸ், விலங்குகள் கிட்ட உள்ள நிலை அப்படின்னு பார்ப்போம். என்னன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் சிரமம். அதே இது வந்து மரம் செடி கொடிகளோட நம்ம வந்து கம்பேர் பண்ணுவோம். சரிங்களா? ரொம்ப ஸ்திரமா இருக்கும் அந்த ஆசை அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப 3 நிலைப்பாடு நம்மளோட பாப செயலுக்கு காரணம் ஆசை, காமம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 3.42.
ஜெயஸ்ரீகரன் மாதாஜி அன்மியூட் பண்றேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। इंद्रियाणि परान् याथोर् इंद्रियेभ्यः परं मनः मनसस्तु परा बुद्धेर् यो बुद्धे परतस्तु सहा। हरे कृष्ण माताजी। தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனத்தை விடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்தை நம்ம ஒரு சார்ட் மூலியமா நம்ம பார்த்துலாம். அப்ப இன்னும் ஈஸியா புரிஞ்சிடும் நமக்கு. அது என்னன்னா, செயலாற்றக்கூடிய புலன்கள் சென்சஸ் ஜட பொருள்களை விட உயர்ந்தது. ஜட பொருள் அதுலதான் நம்ம ஆசை போகுது இல்லைங்களா? நேத்திக்கும் பார்த்தோமே, ஜட பொருள் அதுலதான் நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஜட பொருளை விட உயர்ந்தது எது? நம்மளோட புலன்கள். புலனை விட உயர்ந்தது மனம். மனத்தை விட உயர்ந்தது புத்தி. புத்தியை விட உயர்ந்தது அழிவற்ற ஆத்மா, பிரம்மன் நிலை இல்லைங்களா? அப்போ ஆத்மா அதை விட உயர்ந்தது. அப்போ இந்த நிலைப்பாட்டை உணர்ந்தவதும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா, இந்த சார்ட்ல என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். என்னன்னா, செயல்களின் நிலைப்பாடுகள் என்னென்னா, ஒண்ணு உடல் சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுறது. உடலை திருப்தி பண்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுறது, அது ஒரு தளம். இன்னொன்னு புலன்களை திருப்தி பண்ற செயல்கள். அப்புறம் மனத்தை திருப்தி பண்ற செயல்கள். மனம் ஆசைப்படும் இல்லைங்களா? நல்ல பாட்டு கேட்கணும், அது மாதிரி மனசுக்குன்னு பிடிச்ச விஷயங்களை செய்வோம் இல்லைங்களா? அந்த ஒரு தளம். அப்புறம் அறிவு சார்ந்த தளம். நிறைய நாலேஜை கெயின் பண்ணிக்கணும். இப்ப சயின்டிஸ்ட் அப்புறம் நிறைய பேர்லாம் இருக்காங்களா, அவங்கள நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டு நிறைய செயல்கள் ஈடுபடுவாங்க இல்லைங்களா? அப்ப அறிவு சார்ந்த தளம். ஆன்மீக தளம், ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம், பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மள ஈடுபடுத்திக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் ஆன்மீக தளம். அப்போ இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திருப்தி பண்றதுன்றது அடித்தளத்துல இருக்கு. அதுக்கு மேல புலன்கள், அதுக்கு மேல மனம், அதுக்கு மேல அறிவு, உண்மை நித்தியமான சந்தோஷத்தை கொடுக்கறது, அமைதியை கொடுக்கறது ஆன்மீக தளம். இந்த செயல்கள் தான் சிறந்தது. செயல்களோட நிலைப்பாட்டை நம்ம இங்க பார்க்கிறோம். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான சார்ட். சரிங்களா? இந்த சேரியட் இருக்கு இல்லைங்களா? இந்த தேர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது என்ன பண்ணணும்? ஆக்சுவலா நம்ம இப்போ ஒரு வண்டியில உட்காரோம் அப்படின்னா அது நம்மள சரியான இடத்துக்கு பாதுகாப்பா கொண்டு போகணும். அதுதான் நல்ல சேஃபான ஜேர்னி இல்லைங்களா? ஆனா அந்த மாதிரி இல்லாம கண்ட்ரோல் இழந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தெரியாம நம்ம ரோட்ல டிராவல் பண்ணோம்னா ஆக்சிடென்ட் ஆகும், பனிஷ்மெண்ட்டும் கிடைக்கும் இல்லைங்களா? அது சேஃப் இல்லாத ஜேர்னி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்மளோட உடல், அதுல 5 புலன்கள் இருக்கு இல்லைங்களா? அது 5 குதிரைகள். சரிங்களா? அதுக்கப்புறம் மனம், அதுதான் அந்த குதிரைகளை கட்டும் கயிறு. அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ், அது சொல்லும் மனத்துக்கு நீ இந்த மாதிரி செயல்களை ஈடுபடணும், தர்மம் அதர்மம், பகவானுக்கு பக்தி செயல் ஈடுபடணும் அப்படின்றதெல்லாம் மனம்க்கு புத்தி சொல்லும். ஆத்மா என்ன பண்ணும்? அதுதான் பேசஞ்சர். அது எங்க போகணும்? இந்த உடலை சாதனமா வச்சுக்கிட்டு, பகவான் இந்த உடலை எதுக்கு கொடுத்தாங்க? நம்ம பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானை அடையணும்ன்றதுக்காக கொடுக்கப்பட்ட உடல் இல்லைங்களா? சரீரம். ஆனா நம்ம உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுக்கு விருப்பமான விஷயங்களை செய்யும் போது அது என்ன ஆயிடுது? நம்ம தவறா பயன்படுத்திடுறோம் அப்படின்றதான் அர்த்தம். அப்ப ஆத்மா என்ன பண்ணும்? நம்ம பக்தி செயல் ஈடுபடும் போது, பகவானை திருப்தி பண்ற செயல்கள் ஈடுபடும் போது அது பகவானை அடையும் இல்லைங்களா? அதே நம்ம ஜட உலக ஆசைகள் ஈடுபட்டோம் அப்படின்னா ஆத்மா போய் சேர வேண்டிய இடத்துல சேராது. அதற்கப்புறம் இந்த பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியிலே அது தன்னை நிலைநிறுத்திக்குது இல்லைங்களா? அப்ப அது சேஃபான ஜேர்னி இல்ல அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ 5 புலன்கள், அதுதான் நம்மளோட அதாவது நம்ம இந்த குதிரைகள் பார்க்கணும்ல, இதுதான் 5 புலன்கள். அதுக்கப்புறம் மனம், அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் ஆத்மா. இந்த புலன் பொருட்களை விட உயர்ந்தது இந்த புலனை விட உயர்ந்தது மனம், மனத்தை விட உயர்ந்தது இன்டெலிஜென்ஸை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரி, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பக்தி சேவை, செயல், கர்மயோகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப புலன்களை பயன்படுத்தி தான் நம்ம நிறைய செயல்களை செய்யறோம். பிடிச்ச மாதிரி பேசுறோம், பிடிச்சதை சாப்பிடுறோம், பிடிச்சதை கேட்கிறோம், பிடிச்சதை பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ இந்த புலன்களை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பக்தியில எப்படி நம்ம செயல்களை புரியணும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்க போறோம். கண் அப்படின்னும் போது
பகவானோட விக்கிரகங்களை பார்க்கறது. கோயிலுக்கு போறோம், பகவானோட விக்கிரகங்களை மனசார பார்க்கிறோம், பகவான் எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். மனசுல நிலைநிறுத்திக்கிட்டு வந்து அந்த அந்த உணர்வை நம்ம மனசுல அடிக்கடி ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அப்ப கண்ணால பகவானை திவ்யமா பாக்குறது, அச்சா விக்கிரகத்துல பாக்குறது, சரிங்களா, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, இந்த மாதிரி நம்ம பகவான் சம்பந்த விஷயத்துல நம்ம கண்களை பயன்படுத்தணும். அப்புறம் மூக்கு, கிருஷ்ணருக்கு இது நிவேதனம் பண்ணப்பட்ட பூக்கள், துளசி இதெல்லாம் முகர்றதுனால. அப்புறம் இந்த தூப தீபங்கள்லாம் காமிக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் இப்ப கோயிலுக்குள்ள நம்ம போகும்போது புத்துணர்ச்சி கிடைக்குது இல்லைங்களா, டயர்டா பண்ணாலும் புத்துணர்ச்சி கிடைக்குது. எதனால? அங்குள்ள பூ வாசனை, அப்புறம் தூப தீபங்களோட மனம், துளசி வாசனை, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது. அப்ப அந்த மாதிரி பகவானுக்கு நிவேதனம் பண்ண செய்யப்பட்ட பொருட்கள் மூலியமா நமக்கு தூய்மை கிடைக்கும். இது வந்து இன்னும் ஈஸியா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்னா, 4 குமாரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, பிரம்மா உருவாக்கப்பட்ட குமாரர்கள். அவங்க 4 பேரும் வந்து பகவானோட துளசிய மோந்து அதன் மூலியமாவே அவங்களுக்கு வந்து பக்தி வந்து வளர்ந்து அவங்க வந்து டிரான்சென்டென்டல் லெவலுக்கு போனாங்க அப்படின்றது நம்ம சரித்திரத்துல, நம்ம சாஸ்திரத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப நுகர்ச்சி அப்படின்றது பகவான் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கணும். அப்புறம் காது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னா கேட்கறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது 7வது அத்தியாயத்துல நம்ம இன்னும் இன்டெப்த் பார்க்கலாம். என்னென்னலாம் கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் சம்பந்தப்பட்ட பஜனைகள், ஸ்லோகங்கள், சரிங்களா, இந்த மாதிரி நிறைய பகவான் கிருஷ்ண கதா, ஹரி கதா இதெல்லாம் நம்ம கேட்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் கை கால் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை தொடு உணர்வு அதெல்லாம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். கால்கள், கைகள் இதெல்லாம் வந்து இப்ப கோயிலுக்கு நடந்து போய் கோயில்ல வலம் வரோம் இல்லைங்களா, கோயிலை சுத்தி வர்றதுன்றது சிறந்த ஒரு விஷயம். அப்ப அந்த மாதிரி நம்மளோட புலன்கள் நம்ம பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதற்கப்புறம் வாய், அதுக்கு 2 இருக்கு. சரிங்களா? மத்த புலன்களுக்கு 1, ஆனா வாய்க்கு 2. என்ன ஒண்ணுன்னா, ஒண்ணு பேசுறது, இன்னொன்னு சுவைக்கிறது பிரசாதமா எடுத்துக்கணும்ன்றத நம்ம இப்ப கொஞ்சம் முன்னாடியே பார்த்தோம் ஸ்லோகத்தின் மூலியமா எவ்வளவு உன்னதமானதுன்றது. அதே மாதிரி பேசுறதும், நம்ம தவறான விஷயத்தெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பிரச்சனைகள் தான் வந்து சேரும் இல்லைங்களா. அதே நம்ம பகவானை பத்தி பேசணும் அப்படின்னா நம்மளுக்கு புண்ணியமும் வந்து சேரும், நம்ம பாவமும் தொலையும். அதனால பகவானுக்கும் திருப்தி இல்லைங்களா. அப்ப நம்ம பேசுற விஷயத்தையும் சாதாரண விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தாம முடிஞ்ச வரைக்கும் பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணலாம். சரிங்களா? அந்த மாதிரி பகவானை பத்தின ஸ்லோகங்கள் வாசிக்கலாம், இந்த மாதிரி பஜனைகள் பாடலாம். இந்த மாதிரி விஷயங்களை நம்மள பயன்படுத்திக்கணும், அதாவது இந்த புலன்களை பயன்படுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ பக்தி எப்படிலாம் பண்ணலாம், கர்மயோகம் பார்த்துட்டு இருக்கோம். செயல்களின் மூலியமா பகவானை திருப்தி பண்றது. அப்ப நம்ம புலன்கள் மூலியமா தான் நம்ம செயல்களை பண்றோம். மனத்துல பகவான் அப்படின்றத நம்ம ஆசையை வளர்த்துக்கிட்டோம். ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணம்ன்றது நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. அப்ப மனம்தான் ஆசைப்படும் எல்லாத்தையும், புலன் பொருட்களை பார்த்துட்டு ஆசைப்படும். அந்த புலன் பொருட்கள் இடத்துல பகவானை வச்சுட்டு பகவான் மேல மனம் ஆசைப்பட்டுடுச்சு அப்படின்னா, நம்ம புலன்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், பகவானோட பக்தி சேவையில, கர்ம யோகத்துல, ஆக்டிவிட்டிஸ்ல நம்மள ஈடுபடுத்திக்க முடியும். அதனால ஆத்மா சந்தோஷப்படும், ஆத்மா பகவானை திருப்தி பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம கர்மயோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு கர்மயோகத்துல பார்த்த விஷயங்கள். லலிதா மாதாஜி, அவசியம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம திருத்தீயோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம தேங்க்யூ மாதாஜி. இன்னைக்கு நம்ம 3வது அத்தியாயம் பார்த்தோம். அல்ல துரத்தல் அல்லது செயல், ஏக்கம் மத அப்படின்றத பார்த்தோம். நிஷ்காம கர்மயோகம், ஞான யோகம் பத்திலாம் நம்ம பார்த்தோம். கர்ம காண்டம், கர்மயோகம், பிரவர்த்தித்தம் சக்கரம். அதாவது வந்து நம்ம தேவர்களை வழிபாடு பண்றோம், அதனால அவங்களும் திருப்தி அடைகிறாங்க, நம்மளும் திருப்தி அடைகிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்புறம் எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், எத்திய தாசரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது நம்ம முன்மாதிரியா இருக்கணும் எல்லா விஷயத்திலயும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப மிகப்பெரிய எதிரி காமம், இகம், வைரினம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். லஸ்ட் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆசை, பகவான் மேல ஆசைப்படணும். அப்போ புலன்களும் பகவானுக்காக நம்ம
பயன்படுத்தணும் அப்படின்றத கர்மயோகத்துல செயல்கள் பகவானுக்கான செயல்களை பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? வாஞ்சாகல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதனம் பாவனேபியோ வைஷ்ணவோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. மறுபடியும் நாளைக்கு நம்ம 4வது அத்தியாயத்துல பார்க்கலாம். தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட பிரணாம் மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3வது அத்தியாய பாராயண பலன்கள். நம் முன்னோர்கள் நற்கதி அடைய. ஜனஸ்தானத்தில் ஜடன் என்ற அந்தணன் தன்னுடைய ஜாதி தர்மத்தை விட்டு வணிக தொழில் செய்து வந்தான். ஆதலால் தீய பழக்கத்திற்கு ஆளானான். ஒரு நாள் வியாபார நிமித்தம் காரணமாக காட்டு வழியாக செல்கையில் திருடர்களால் வழிமறிக்கப்பட்டு இறந்தான். ஆனால் அவனுடைய பிள்ளை வேதங்கள் கற்று ஞானியாக இருந்ததனால் தன் தந்தை இறந்ததை கேள்வியுற்று அவருக்கு அந்திம கிரியை செய்வதற்காக காசிக்கு செல்லும் வழியில் தன் தந்தை இறந்ததாக சொல்லப்பட்ட இடத்தில் நின்று கொண்டு பகவத்கீதையின் 3வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தான். உடனே மேலிலிருந்து அவனுடைய தந்தை, மகனே, உன்னால் நான் இந்த நரகத்திலிருந்து விடுபட்டேன். அவ்விதமே நம் வம்சத்தில் அனைவரும் தீய கர்மத்திலிருந்து விடுபட்டு நற்கதி அடைய 3வது அத்தியாயத்தை பாராயணம் செய்யுமாறு கூறினார். மகனும் அவ்வாறே 3வது அத்தியாயத்தை பாராயணம் செய்து அனைவருக்கும் நற்கதி அளித்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so மச் மாதாஜி. Thank you so much.